ஹலோ வீவர்ஸ், நம்ம செல்ல குட்டீஸ் சேனலில் இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு ரெமடி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது, நெஞ்சு சளி, இருமல்லாம் வருது இல்லையா? அதை சரி பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான, நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 3 பொருளை வச்சு சிம்பிளான ரெமடி நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்னா, வேறு ஒன்றும் இல்லை. இந்த 3 பொருள் என்னென்னங்கிறத பார்த்துருவோம். பாருங்கள், இந்த 3 பொருள் தான் வந்து நமக்கு தேவை. ஒரு சின்ன வெங்காயம் ஒன்று, சின்ன இதில் பாதி, இதில் ஃபுல்லாக கூட போட்டுக்கலாம். நம்ம கொடுக்குற அளவை மட்டும் குறைச்சிக்கலாம், குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும். இஞ்சி, ஆஃப் வந்து லெமன். அது நான் ஆஃப் லெமன் எதுக்குன்னா, இந்த 1 டம்ளர், இந்த 1 டம்ளரில் வந்து போட்டு கொடுக்கறதுக்காக ஆஃப் எடுத்துருக்கேன். நிறையா போடணுன்னா நீங்கள் 1 லெமன் கூட எடுத்துக்கலாம். இதை இப்போ வந்து இந்த தோலை க்ளீன் பண்ணிக்கணும். இந்த தோலை க்ளீன் பண்ணி ஒரு டம்ளரில் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி மற்ற இல்லை நசுக்கிறது இருந்தாலும் நீங்கள் போட்டு நசுக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த லெமன் இருக்குல்லையே, அந்த லெமனை அதில் புழிஞ்சு விட்டுட்டு தண்ணி போட்டு சுகர் போட்டு உப்பு போட்டு நீங்கள் கொடுக்கலாம். இல்லை உப்பு இல்லாமல் சுகர் இல்லாத உப்பு போட்டு கூட கொடுக்கலாம். இப்போ நான் எப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். இப்போ இதை நசுக்கிட்டு காட்டுறேன். இப்போ இதை ஃபுல்லாக பஞ்சு போல் நசுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த தண்ணியில் லெமன் வந்து புழிஞ்சு இந்த ஆஃப் லெமனை வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். நீங்கள் கொட்டையை எடுத்துகிட்டு கூட புழிஞ்சு விடலாம், இல்லை அப்படியே கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். எப்படின்னாலும் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி தான் குடிக்க போகிறோம். அதனால் அப்படியே வந்து புழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த 1 டம்ளர் தண்ணிக்கு ஆஃப் லெமன் போதும். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா 1 லெமன் கூட புழிஞ்சு விட்டு அதிகமாக செஞ்சுக்கலாம். இப்போ இதை புழிஞ்சாச்சு. இதில் வந்து கொஞ்சம் சால்ட்டும் தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறோம். ஒயிட் சுகர் சேர்த்துக்கக்கூடாது. நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை பனை வெல்லம், இது 3ல் வந்து ஏதோ ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நான் சால்ட்டும் சுகரும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேவையான அளவு உப்பு, உப்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு இல்லை 1/2 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் நம்ம சுகர் போடுறதோட டேஸ்ட் வந்து எடுத்து கொடுக்கும். சுகர் வந்து ஒரு நாட்டு சர்க்கரைங்கிறதுனால ஒரு 3 ஸ்பூன் இந்த டம்ளர் அளவுக்கு போட்டுக்கலாம். உங்கவுங்க தேவையான அளவு கூட போட்டுக்கலாம். இல்லை சுகர் வேணாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். சுகர் போடுற மாதிரி இருந்தால் 1/4 ஸ்பூன் உப்பு போதும். சுகர் வேணாம் அப்படின்னா ஒரு 1 ஸ்பூன் வந்து சால்ட் சேர்த்துட்டு நம்ம சாப்பிட்லாம். இப்போ இது 3 ஸ்பூன் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன், போதும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சளி பிடிச்சிருக்கிறப்ப லெமன் வந்து கொடுக்கக்கூடாது, மேலே சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் எது கிடையாது. லெமனில் வந்து விட்டமின் சி எதிர்ப்பு சக்தி இருக்குது. அது மாதிரி ஆனியனும் வந்து நம்ம உடம்புல இருக்கிற சூட்டை வந்து குறைச்சி உள்ளே இருக்கிற சளியை வந்து வெளியில் கொண்டு வர ஹெல்ப் பண்ணும். இஞ்சியும் அது மாதிரி சளியை வந்து சரி பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல ரெமெடி. இப்போ இது 3ஐயும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு நல்ல ஃபில்டரில் வடிகட்டி யாராருக்கு எவ்வளோ அளவு கொடுக்கணுன்னா, இப்போ இது 6 மாதம் இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்க தேவையில்லை. அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு, 1 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா நல்லது. அதுக்குள்ளே இந்த ரெமெடி வந்து கொடுக்க வேணாம். அதுக்குள்ளே கொடுக்கணுன்னா இஞ்சி மட்டும் வந்து நீங்கள் சேர்த்துக்கிட்டு அதை லைட்டாக ஹீட் பண்ணி சுகர் சேர்த்து 1 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 1 வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு 1/2 டம்ளர் தாராளமாக கொடுக்கலாம். இப்போ என் குழந்தைங்க வந்து 3 வயசுக்கு வந்த ஒன்று, 5 வயசுக்கு வந்த ஒன்று. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு தான் வந்து இது நான் ஃபில்டர் பண்ணி ஒரு டம்ளர் கொடுக்க போகிறேன். எதுவுமே பண்ணாது, எந்த சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. உள்ளே இருக்கிற சளியை வந்து கரைச்சி மூக்கு வழியாக வெளியில் கொண்டு வரும், அவ்வளோதான். இந்த இருமல் நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இது கொடுத்திங்கன்னா இருமல் நெஞ்சு சளினா 2 நாள் 3 நாள் மேக்ஸிமம், அதுக்குள்ளேயே குறைஞ்சிரும். பயப்படாமல் கொடுக்கலாம், எந்த பயமும் கிடையாது. லெமன் ஜூஸு சளி பிடிக்கும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. சளியை வந்து வெளியில் கொண்டு வர்றது தான் லெமன், எதிர்ப்பு சக்தி தான் அது. இது வந்து ஃபில்டர் பண்ணி இப்போ என் குழந்தைங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். என்னோடய அனுபவத்தில் நான் இதை சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தேங்க்யூ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.